ஆனால் ரியாலிட்டியில் பார்த்தீங்கன்னா அவங்க சொன்ன சின்ன பொய்னால அந்த சின்ன அந்த ப்ராப்ளம் பலூன் மாதிரி ஆகி வெடிச்சு ஒரு பெரிய போர்க்களமே நடந்திருக்கும். கத்தி கத்தி உண்மையை சொன்னாலும் யாரும் கேட்க மாட்டாங்க. நம்ம மனசு வலிக்கிற வலி இருக்கே. ஹலோ மக்களே, நான் உங்கள் காவ்ஸ் த லை. ஆமாங்க, இன்றைக்கி பொய் சொல்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். சின்ன வயசில் ஒரு சின்ன சாக்லேட்டுக்காக ஆரம்பித்து போய் பெருசாகி தண்ணி குடிக்கிற மாதிரி கடன் சொல்கிற அளவுக்கு டெவலப் ஆகிருக்கும். ஸோ சில பேர்த்தெல்லாம் பார்த்தீங்கன்னு வைங்களேன், அவங்க சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வா இப்படியெல்லாமா நடந்துச்சு அப்படின்ட்டு இருக்கும். இந்த சைடு வந்த பின்னாடி தான் தெரியும் அதெல்லாம் பொய்யின்ட்டு. அப்போ நம்ம மனசு வலிக்கிற வலி இருக்கே, அதெல்லாம் அனுபவிச்சாதாங்க தெரியும். ஸோ பெரியவங்க சொல்கிற மாதிரி ஒரு பொய்யை மறைக்கிறதுக்கு 9 பொய் சொல்லி ரிஸ்க் எடுக்கிறதுக்கு பதிலாக அழகாக ஒரு சின்ன உண்மையை சொல்லிட்டு போயிடலாம். சில பேர்லாம் சொல்லுவாங்க, ஏங்க நான்லாம் உண்மை சொல்லியிருந்தால் அதெல்லாம் என்ன ஆயிருக்கிறது தெரியுமா, ஒரு பெரிய பிரச்சனைங்க அப்படிம்பாங்க. ஆனால் ரியாலிட்டியில் பார்த்தீங்கன்னா அவங்க சொன்ன சின்ன பொய்னால அந்த சின்ன அந்த ப்ராப்ளம் பலூன் மாதிரி ஆகி வெடித்து ஒரு பெரிய போர்க்களமே நடந்திருக்கும். அப்போது போயிட்டு அவங்க எவ்வளோதான் கத்தி கத்தி உண்மையை சொன்னாலும் யாரும் கேட்க மாட்டாங்க. அப்படியே கேட்டாலும் நம்பவும் மாட்டாங்க. ஸோ ஒரு சின்ன பொய்யை சொல்லி மற்றவங்களை கம்ஃபர்ட் பண்ணுறதுக்கு பதிலாக அதே உண்மையை சொல்லி அவங்க வந்துட்டு அந்த நேரத்தில் ஹர்ட் ஆனாலும் பரவாயில்ல, பட் சஃபர் ஆகாமல் பார்த்துக்கோங்க. இப்போ உங்கள் ஃபேமிலி ஆகட்டும், ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், நீங்கள் வந்துட்டு அவங்க கிட்ட ஏதாச்சும் அவங்க தப்பு பண்ணாலோ இல்லை உண்மையை சொல்ல வேண்டிய சுச்சுவேஷன் இருந்தாலோ சொல்லிவிடுங்க. அந்த நேரத்தில் அவங்க கண்டிப்பாக ஹர்ட் ஆவாங்க, அழுவாங்க. ஆனாலுமே அவங்க லைஃப் வந்துட்டு பிற்காலத்தில் பெட்டராக இருக்கும். இதே நீங்கள் பொய்யை சொல்லி கம்ஃபர்ட் பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், அவங்க பிற்காலத்தில் ரொம்ப சஃபர் ஆவாங்க. ஸோ எல்லா நேரத்துலையும் ஹரிச்சந்திரனாகவே இருக்க முடியாது தான். ஆனாலும் வந்துட்டு அவங்களமா இருக்க கொஞ்சம் ட்ரை பண்ணலாம், தப்பு இல்லைல்ல. தேங்க்யூ.